நான் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருந்த ஒரு காலத்தில் கடவுள் உன்னை எனக்கு அறிமுகப்படுத்தினார் என்று நம்பினேன். இப்போது நான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு கற்பனையை கூட பயன்படுத்துவதில்லை. என்னால் உன்னை மன்னிக்க முடியும், ஆனால் உன்னை திரும்ப நம்புற அளவுக்கு நான் பைத்தியம் கிடையாது. ஒருபோதும் என்னால் உனக்கு தண்டனை கொடுக்க முடியாது, ஆனால் நீ விளைவுகளை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஒருவேளை என் சார்பாக கர்மா உன்னை பழிவாங்கினால் அதற்கு நான் பொறுப்பில்லை. பொய்களால் தான் நீ என்னை இதுவரை நேசித்தாய் என்றால் அதை நான் கடனாக வாங்கியதாக கருதி இப்போது திருப்பி செலுத்துகிறேன். நல்ல வேளை நீ என் உணர்வுகளை பற்றி கவலைப்படவே இல்லை. இல்லை என்றால் உன்னை பற்றிய இந்த இலவச விளம்பரத்திற்கு வாய்ப்பு இருந்திருக்காது. எல்லா பயணங்களிலும் குட் பை சொல்லிவிட்டு போவதற்கு சந்தர்ப்பம் அமைவதில்லை. நான் நேரத்தையும் காலத்தையும் நம்புகிறேன். ஏனென்றால் எல்லாம் ஒரு காரணத்துக்காக தான் நடக்கும். உன் செயல் மோசமாக இருந்ததால் தான் நீ அப்பாவியை முட்டாளாக கருதுகிறாய். 2 பேருக்கிடையில் ஒருபோதும் தவறான புரிதல் வருவதே இல்லை. எங்கேயோ ஒரு 3வது நபர் ஒளிந்திருக்கிறார். உன் கடந்த காலங்களை பற்றி கேள்வி கேட்காமல் உன்னை நேசிக்கும் அளவுக்கு முதிர்ச்சி பெற்ற நான் என் எதிர்காலத்தில் நீ இருக்க மாட்டாய் என்று உணரும் அளவுக்கு நான் பக்குவப்படவில்லை. நன்றி, வணக்கம்.